ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேஃபா இருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில இருக்கிற த ரெசிடென்சில வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். இது ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல். சோ இந்த ஹோட்டலோட ரூம் டூர் வந்து நீங்க பார்க்க போறீங்க இந்த வீடியோல. அதே மாதிரி நாங்க ஸ்டே பண்ணி இந்த ரூமுக்கு எவ்வளவு சார்ஜ் ஆச்சு, இந்த மேப் லொகேஷன்ல எங்க இருக்கு, இந்த இடம் எக்ஸாக்ட்டா எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சோ இந்த ரூம்ல வந்து ஒரு 2 பேர் படுக்கிற அளவுக்கு ஒரு பெட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்க வந்து ஒரு 2 சோஃபா வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணனும்னா இந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு லேம்ப் ஒன்னு கொடுத்துருக்காங்க. நைட் நேரத்துல வந்து மத்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதை வச்சு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் இங்க ஒரு 42 இன்ச் டிவி வந்து கொடுத்துருக்காங்க. I think Samsung 42 inch TV வந்து இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நான் இந்த சைடுல இருந்து ரூமை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சோ இது இப்படி தான் உங்களுக்கு வியூ இருக்கும். அண்ட் பெட்டோட ரைட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் வச்சிருக்காங்க, ரிமோட்ஸ் அண்ட் செட் பாக்ஸோட ரிமோட்லாம் வச்சிருக்காங்க. இங்க ஒரு சின்ன லேம்ப், இங்க ஒரு டிராயர் இருக்கு. அண்ட் லெஃப்ட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடுலயும் ஒரு சின்ன டிராயர் இருக்கு. அண்ட் இங்க ஒரு லேம்ப் மாதிரி வச்சிருக்காங்க. சோ மொத்தம் இந்த ரூம்ல வந்து ஐ திங்க் 2 ஆர்ட் பீஸ் இருக்கு. ஒன்னு இங்க, இன்னொன்னு வந்து இங்க இருக்கு. சோ 2 ஆர்ட் பீஸ். சோ இந்த ரூம்ல வந்து ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, மினி ஃப்ரிட்ஜ் காட்டுறேன். மினி ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ லெட்ஸ் ஓப்பன் இட். யா, நீங்கள் வந்து ஜூஸ் குடிச்சிக்கலாம். அண்ட் டைரி மில்க் வேறு என்ன வச்சுருக்காங்க, யா பாதாம் நட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஜூஸ் இருக்குது. ஸோ யா ஆல்கஹால் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் ஐ திங்க் யூ ஹவ் டு பே ஃபார் திஸ். எதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணணும். அண்ட் ஹியர் இங்கே வெறும் எம்டி ஸ்பேஸ் தான், இது எதுவும் இல்லை, இது எம்டி ஸ்பேஸ் தான். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி வச்சிருக்காங்க. இதில் வந்து கெட்டில் இருக்கு, ஆஸ் யூஷுவல் 2 கப் இருக்கு. அண்ட் இங்கே டீ, காஃபி, சுகர், மில்க் பவுடர் அது மாதிரிலாம் இருக்கு. அண்ட் இங்கே வந்து ஒரு 4 வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்கே 2 கிளாஸ் இருக்கு. இந்த ரூம் சீரியஸா ஒரு 2 பர்சன் வந்து தங்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரொம்ப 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 லக்ஸரியஸ் சொல்ல மாட்டேன், பட் யா டீசென்டான அளவில் வேற லெவலில் பண்ணிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு கபோர்ட் இருக்கு, அதை பார்த்துலாம். கபோர்ட் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு லைட் இருக்கு, லைட் எரியுது. ஸோ கபோர்ட் ஓப்பன் பண்ணோன்னே இங்கே ஒரு ஆங்கர்ல தொங்க விடுறதுக்கு வச்சிருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு லாண்ட்ரி பேக் இருக்கு, லாண்ட்ரி பேக். அண்ட் இது வந்து என்னது, நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ணணும்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ஸோ அந்த ஒரு அமௌண்ட், எக்ஸாக்ட் அமௌண்ட் இருக்கு. நான் இங்கே வச்சு ஒரு காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே ஒரு சேஃப் வச்சிருக்காங்க. ஸோ யூ கேன் யூஸ் இட். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்ரூம் பார்த்துடலாம். ஸோ பாத்ரூமில் வந்து ஹேர் ட்ரையர் வச்சிருக்காங்க. இங்கே ஒரு ஹேர் ட்ரையர் இருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில மெயினான சில ஆக்சசரிஸ் வச்சிருக்காங்க. லைக் பிரஷ் இருக்கு, ஷவர் கேப், டிஸ்போசல் பேக் ஃபார் யுவர் கேர் கிட்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. சோப் இருக்கு. அண்ட் இது என்னது, ஸ்கின் லோஷன் வச்சிருக்காங்க. அண்ட் நீங்க காகுல் பண்றதுக்கு 2 கிளாஸ் வந்து இங்க வச்சிருப்பாங்க. எப்பயுமே இங்க இல்ல, நீங்க எந்த ஹோட்டல் போனாலுமே வந்து இந்த கிளாஸ் வச்சிருப்பாங்க. இங்க ஒரு சோப் இருக்கு. அண்ட் திஸ் இஸ் மீ. ஹாய். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு ஃபோன் வச்சிருக்காங்க, டாய்லெட். அண்ட் தென் பாத்திங் ஏரியா இங்க வச்சிருக்காங்க. பாத்திங் ஏரியா, ஷவர் ஜெல் கூட அங்க வச்சிருக்காங்க. ஸோ திஸ் இஸ் த பாத்திங் ஏரியா. ஐ திங்க் இதுலேயே பேஸ்ட் வந்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரஷ் மட்டும் நம்ம பேஸ்ட் வச்சிருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு பெரிய மிரர் ஒன்று வச்சிருக்காங்க. இவ்வளோ பெருசாக இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஐ திங்க் தட்ஸ் இட் அபவுட் த ரூம் உங்களுக்கு டாப்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ரெசிடென்சியில் வந்து யாராச்சும் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து ஐ திங்க் இந்த ரூம் டூர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரிட்டி டீசென்ட், சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ், பக்காவா எல்லாத்தையும் டிசைன் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு குறையும் இப்போதைக்கு என் கண்ணுக்கு தெரியல. யா எவ்ரிதிங்ஸ் ஃபைன். ஸோ கைஸ், நான் இதை வந்து காட்டவே இல்லை, மறந்தே போயிட்டேன். ஸ்க்ரீன் இருக்கு, இது வந்து மூவ் பண்ணி பார்ப்போம். இப்போ நைட் ஆயிடுச்சு, ஸோ அந்த அளவுக்கு வியூ தெரியாது. பட் காலைல ஒரு நல்ல வியூ தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஃபேன் எதுவும் கிடையாது. இங்கே வந்து சென்ட்ரலைஸ்ட் ஏசி தான். ஸோ இந்த இடத்துல தான் வந்து வெண்ட் கொடுத்துருக்காங்க சென்ட்ரலைஸ்ட் ஏசிக்கு. அதுக்குரிய கண்ட்ரோல்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஏசியோட சென்ட்ரலைஸ்ட் ஏசியோட ஸ்பீடு வந்து ஃபேன் ஸ்பீடு வந்து நீங்கள் இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட டெம்பரேச்சரும் நீங்கள் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓவராலாக இந்த ரூமில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. லைக்